சார் வெங்கடேஸ்வரால இப்போ ஏசி வாங்கினா சோஃபா ஃப்ரீயா கொடுக்குறேன். சூப்பர் ஓகேங்களா? அதுவே 110 ஏசி 5 இயர்ஸ் ஃபுல் காம்பனன்ஸ் வாரண்டி. வோல்டாஸ் வேணாலும் எடுத்துங்க, சரி, எல்ஜி வேணாலும் எடுத்துங்க, ஹிட்டாச்சி வேணாலும் எடுத்துங்க, இல்ல டைக்கின் எடுத்துங்க, இல்ல ஹையர் எடுத்துங்க, கேரியர் எடுத்துங்க, ப்ளூஸா எடுத்துங்க. சூப்பர் எனி பிராண்ட். இது இல்லாம இன்னும் ஒரு 5 பிராண்ட் வச்சிருக்கோம். ஆமா, சரிங்களா? இந்த எந்த பிராண்ட்ல எது எடுத்தாலுமே சரி சரி 39,990 மட்டுமே கொடுக்க போறோம். எஸ், அவ்வளவுதான் உங்களுக்கு. அது வாங்குற கஸ்டமருக்கு 10,000 மதிப்புள்ள சோஃபாவை ஃப்ரீயா கொடுக்க போறோம். ஃப்ரீயா கொடுத்துடலாம். இல்ல 3 சீட் குஷன் சோஃபா 3 பேர் தாராளமா உட்காரலாம். எஸ், சரிங்களா? சோ இல்ல சார் ஒரு அடிஷனல் அடுத்த ஆப்ஷன் என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு ஸ்மார்ட் வித் ஆண்ட்ராய்ட் டிவி ஒன்று கொடுத்துடலாம். ஆண்ட்ராய்ட் டிவியே கொடுத்துடலாம். ஓகேங்களா? கூகுள் எக்ஸ்ட்ரா 2,000 ரூபாய் கொடுத்தா, எக்ஸ்ட்ரா 2,000 ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு 42,000 ரூபாய்க்கு இந்த டிவியோட சேர்த்து எடுத்துக்கலாம். சூப்பர். இதுல இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. 0% ₹1 கூட இல்லாம இது எக்ஸ்சேஞ்ச்லயும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எக்ஸ்சேஞ்ச் உங்க ஓல்டு ஏசியை வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஏசி இருக்கு, 110 ஏசி இருக்கு அப்படின்னா 5,000 ரூபாய்ல இருந்து 6,000 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். எஸ், அது மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கு. இது மாதிரி வேற எங்கேயும் இல்லை, நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் தாங்க. அங்க பாருங்க மூலக்கடை, இதான் மூலக்கடை பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜுக்கு கீழே தான் அவைலபிள் இருக்காங்க. நேரா வாங்க, அவைல் பண்ணிக்கோங்க. வர முடியாதவங்க ஆன்லைன்லயே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.